ஓம் நமோ நாராயணம். இன்று 22/9/2023 புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி. இன்னைக்கு திருவந்திபுரம் தேவநாத பெருமாள் கோயிலிருந்து பேசுறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஔஷத மலை. இதை ஆஞ்சநேயர் கொண்டாந்த வரலாறு. இந்த மலைக்கு மேல ஹயக்கிரீவர் இருக்கிறார். மகாலட்சுமி பக்கத்தை வச்சுக்கிட்டு ஹயக்கிரீவர் அமர்ந்திருக்கிறாரு. அற்புதமான ஸ்தலத்தை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. 5ஆம் உலக தமிழ் சங்கத்துடைய நிறுவனர் தலைவர் முனைவர் முத்துக்குமாரனார் பேசுகிறேன். அப்பத்திய அழகான ஒரு அருமையான பகுதி. இது ஒரு மூலிகை மலை. இந்த இடத்துல என் பெருமான் ஹயக்கிரீவர் மகாலட்சுமியோட இருந்திருக்கிறார். அதே வரலாறுன்னு கேட்டீங்கன்னாக்கா, படைப்பு தொழில் செய்கின்றவர் பிரம்மன். அவர்கிட்ட இருக்கிற அந்த சூடிகளை கூட அரக்கர்கள் கவுந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. படைப்பு தொழில் செய்ய முடியாம பிரம்மன் திணறும் போது என் பெருமான் என்ன செய்யறாரு, ஹயக்கிரீவா குதிரை முகத்தோட வந்திருந்து இங்க அந்த அரக்கரை கொண்டு அந்த சூடிகளை எடுத்ததாக ஐதீகம். கல்விக்கு அதிபதி ஹயக்கிரீவர். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு, இந்த படிக்கட்டு மொத்தம் ஒரு 72 படிக்கட்டு இருக்கு. அன்னை கலைவாணியை தான் எல்லாரும் கல்விக்கு தேவதன் சொல்லுவாங்க. அந்த கல்வி தேவதை சரஸ்வதிக்கே அருள் கொடுத்த தெய்வம் நம்ம ஹயக்கிரீவர் தான். அற்புதமான ஸ்தலம் இது. இங்கே மகா தேசிகர் சொல்லி மிகப்பெரிய காஞ்சிபுரத்துல தூவல் மாவட்டத்தை சேர்ந்தவர், மிகப்பெரிய வைஷ்ணவ பக்தர். அவர் இங்கிருந்து என் பெருமானுக்கு தொண்டு செய்யறாரு. அவரு கருடன உபாசனை பண்றாரு. அவர் வசித்த மாளிகை இன்னும் இருக்கு. அவர் காலத்தில் இருந்த கிணறு இன்னும் பாதுகாத்து வச்சிருக்காங்க. அப்ப மக்கள்லாம் அவர் மேல அன்பு செலுத்துறாங்க. மக்களுடைய பிடிகள்லாம் என் பெருமான் தேவநாத பெருமாட்ட சொல்லி ஹயக்கிரீவர் சொல்லி தீர்த்து வைக்கிறாரு. அப்ப மக்களுக்கு அவர் மேல ஒரு ஈடுபாடு. உலகத்திலேயே அந்த ஞானிதான் தன்னுடைய உருவ சிலையை தான் இருக்கும் போதே வச்சிருக்க. அந்த உருவ சிலை திருவனந்தபுரம் கோயில்ல தெக்க பார்த்து இருக்கு. அற்புதமான மகா தேசிகர் இருக்கு. இங்க காட்சி கொடுத்திருக்காரு ஹயக்கிரீவர். அவர் மிகப்பெரிய கருடாலோட உபாசகர். எப்பயும் கருடன் கும்பிட்டுட்டே இருப்பாரு. அப்ப கருடன் ஒரு மாதிரி காட்சி கொடுக்கும் போது நான் ஹயக்கிரீவர் தரிசனம் போது கருடாலூருக்காக ஹயக்கிரீவர் மகாலட்சுமியோடு தரிசனம் தந்த இடம் இதுதான். இன்னொரு சிறப்பு, புரட்டாசி மாதத்துல அந்த உற்சவம், அதாவது 10 நாள் சரஸ்வதி பூஜை 10ஆவது விஜயதசமி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு இங்க பாடம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அவன் சொல்லி பாடம் சொல்லி கல்விக்கு அதிபதி அவர் தான். அந்த ஆலயத்தை பேச எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு. ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பாக இன்னைக்கு நான் ஒரு எழுத்தாளராக இருக்கேன். நிறைய புத்தகங்கள் இருக்கிறேன். நீ எல்லா இடத்துலயும் போய் பேசிட்டு இருக்கனாக்கா அது தெய்வ கருணை. அந்த வகையில எங்க ஐயா கைக்குடைய கருணைன்னு சொல்லலாம். ஏன்னா அவரை பற்றிய செய்திய ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, ஐயா இந்த இடத்துல அவருக்கார், அதாவது தேசிகருக்கு அருள் கொடுத்தவர் ஹயக்கிரீவர். அவர் உபாசிக்கிறது என்னன்னாக்கா, ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்கிரி உபாஸ் மகே. இந்த மந்திரத்தை சொல்லும் போது ஹயக்கிரீவர் காட்சி கொடுக்கிறாரு. இதை எனக்கு சொன்னாங்க. இதே இடத்துல நான் உட்கார்ந்து, அப்பெல்லாம் சின்ன சின்ன குன்றுகள் இருக்கு. இதே இடத்துல நான் உட்கார்ந்து இருக்கிறேன். அப்ப அவர் எனக்கு உபதேசம் பண்ணி இந்த ஹயக்கு மந்திரத்தை உபதேசிச்சாரு. இதை நான் படிச்ச பிறகுதான் நிறைய புத்தகம் எழுத ஆரம்பிச்சேன். இன்னைக்கு உலகமெல்லாம் என் குரல் ஒலிக்கிறதாக்க அது கைக்குட அருளும் கூட. எல்லோரும் வாங்க, கைக்குறவரை வணங்குங்க. லட்சுமியோட கைக்குறங்க அருள் பாலிக்கிறார். நோயற்ற வாழும் நீடி ஆயுளும் நல்ல ஆரோக்கியம் தருவார். ஓம் நமோ நாராயண. ஹயக்கிரீவா போற்றி. மகாலட்சுமி ஹயக்கிரீவா போற்றி.